கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நாம் சற்று நேரம் தியானிக்கலாம். நாம் அதற்கு முன்பாக ஜெபித்து இந்த ஊழியத்தை நாம் தொடர்ந்து நடத்தலாம். பிதாவே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனுஷனுடைய ஆத்மாவிலே சத்துருவாகிய பிசாசு வைக்கக்கூடியதான சகலவிதமான மிருக குணங்களை குறித்து நீர் எங்களோடு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வார்த்தை மூலமாய் நீர் எங்களோடு இடைபடும். உம்முடைய ஞானம் எங்களுக்குள்ளே பிரவேசிக்கட்டும். விரோதமாய் போராடுகிற கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் சபிக்கப்பட்டு அப்புறப்படுத்தப்படட்டும். இயேசு எங்களோடு பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். பிரியமானவர்களே, நாம் இந்த 40வது வீடியோவில் பீறுகிற சிங்கம் என்கிற தலைப்பிலே நாம் மிருக குணத்தை குறித்து நாம் சிந்தித்து தியானித்து அறிய போகிறோம். சத்துருவாகிய பிசாசு மனிதனுடைய ஆத்துமாவிலே மிருக குணத்தை வைக்கிறான். ஒவ்வொரு விதமான மிருக குணத்தை வைக்கும் பொழுது நாம் எப்படியெல்லாம் செயல்படுகிறோம் என்பதை குறித்து ஆவியானவர் நமக்கு வேத வசனங்கள் மூலமாய் அவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரசங்க வாக்கியமாக பிரசங்கி 3:18 சொல்கிறது, மனுபுத்திரர் தாங்கள் மிருகங்களைப் போல இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் காணும்படிக்கு தேவன் அவர்களை சோதிக்கிறார் என்று நான் மனுஷருடைய நிலைமையை குறித்து என் உள்ளத்திலே எண்ணினேன் என்ற வசனத்தின் மூலமாய் பிரசங்கி ஞானி சில காரியங்களை நமக்கு அறிவுறுத்தி பேசுகிறார். ஒரு மனுஷனுடைய ஆத்துமாவிலே மிருக குணத்தை சத்துருவாகிய பிசாசு வைக்கும் பொழுது அந்த நபருக்கு தான் மிருகத்தைப் போல செயல்படுவது, மிருக குணத்தை பெற்றுக்கொண்டது எதுவுமே தெரியாது. ஆகவே எல்லாம் அறிந்திருக்கிற கர்த்தராகிய இயேசு நாம் மிருகமாய் மாறியிருக்கிறோம் என்பதை நமக்கு அழகாய் திட்டமும் தெளிவுமாய் அவர் வெளிப்படுத்தி பேசுகிற காரியத்தை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். மீகா 5:8 வசனத்திலே, யாக்கோபிலே மீதியானவர்கள் சிங்கம் காட்டு மிருகங்களுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகவும், கடந்து போய் மிதித்து தப்புவிப்பார் இல்லாமல் பீறி போடுகிற பால சிங்கம் ஆட்டு மந்தைகளுக்குள்ளே இருக்கிறதற்கு சமானமாகவும் ஜாதிகளுக்குள் அநேக ஜனங்களின் நடுவில் இருப்பார்கள் என்று அவர் வெளிப்படுத்துகிறார். பாருங்க, ஒரு கூட்ட ஜனங்கள் பீறி போடுகிற பாலசிங்கம் ஆட்டு மந்தைகளுக்குள்ளே இருக்கிறதுக்கு சமானமானதாய் இருப்பார்களாம். ஆடுகளுக்குள்ளே சிங்கம் இருக்கும்போது எந்த ஆடும் சிங்கத்தை எதிர்த்து போராட முடியாது. எந்த ஆடும் சிங்கத்துக்கு எதிர்த்து நிற்க முடியாது. அப்போ சிங்கம்தான் பலமுள்ளதாய் இருக்கும். அதை போல இருக்கும் என்று இந்த யாக்கோபிலே மீதியானவர்கள் இருப்பார்கள் என்று வசனத்தின் வழியாய் நம்ம அறிந்து கொள்கிறோம். அப்போ இந்த சில ஜனங்கள் பீறி போடுகிற பாலசிங்கத்தை போல இருக்கிறார்கள். அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். நாகும் 2:12 வசனத்தில், சிங்கம் தன் குட்டிகளுக்கு தேவையானதை பீறி தன் பெண் சிங்கங்களுக்கு வேண்டியதை தொண்டையை பிடித்து கொன்று இறைகளினால் தன் கெபிகளையும் பீறி போட்டவைகளினால் தன் தாபரங்களை நிரப்பிற்று என்று அந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். பாருங்க, தன்னுடைய குட்டிகளுக்காக சிங்கம் தேவையானதை நிச்சயமா பீறி போடும் என்று அந்த வசனத்திலே நாம் அறிகிறோம். பீறுவது என்றால் என்ன? பீறுவது என்றால் வசனத்தின்படி நம்ம வாசித்தோம்னா மிகுந்த கோபம் அடைவது, அதை தொடர்ந்து வருகிற செயல்கள் ஒரு மனிதனுடைய பீறி போடுகிற குணத்தை குறித்து வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. நாம் அதைத்தான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஆமோஸ் 1:11 வசனத்திலே பார்க்கலாம், மேலும் ஏதோமுடைய 3 பாதகங்களின் நிமித்தமும் 4 பாதகங்களின் நிமித்தமும் நான் அவன் ஆக்கினையை திருப்ப மாட்டேன். அவன் தன் சகோதரனை பட்டயத்தோட தொடர்ந்து தன் மனதை இரக்கமற்றதாக்கி தன் கோபத்தினாலே என்றைக்கும் அவனை பீறி போட்டு தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறானே. இந்த வசனத்தின் மூலமாய் நாம் பார்க்கிறோம், சகோதரர்களுக்கு நடுவே எழும்பியிருக்கிற ஒரு பகை. பாருங்கள், 2 சகோதரர்கள் அல்லது 2 சகோதர கூட்டங்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நடுவில் பிரச்சனை. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒருவன் இன்னொருவனை பட்டயத்தோட தொடர்கிறான். எப்படா அழிக்கலாம், கொல்லலாம் அப்படின்னு சொல்லி பட்டயத்தோட என்ன செய்கிறான்னா தொடர்கிறான். இது ஒரு காரியம். 2வது காரியம் பாருங்கள், தன்னுடைய மனதை இரக்கமற்றதாக்கி இன்னொருவன் மேலே பரிதாபம் கொள்ளாமல் தம்முடைய சகோதரன் தானே என்கிற ஒரு இரக்கம் எண்ணம் இல்லாமல் அவன் மேலே ஒரு வன்மம் வைத்து வன்கண் வைத்து அவனை தொடர்கிறான். ஸோ இந்த பீறுகிற சிங்கங்களுடைய இருதயம் மனசில் இரக்கமே இல்லாமல் என்ன செய்யும் இருக்கும். 3வது காரியம் பார்த்திங்கன்னா, தன்னுடைய கோபத்தினால என்றைக்கும் அவனை பீறி போட்டு, அப்படின்னா கோபத்தை வச்சுருப்பாங்க. சில பேர் மனசுலேயே கோபத்தை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பழைய காலத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பகையை கூட இன்னும் மனசில் வச்சு பழி வாங்குகிற காரியங்களெல்லாம் நம்ம பேப்பரெல்லாம் தினமும் வாசிக்கிறோம். பாருங்க, தன் மூர்க்கத்தை நித்திய காலமாக வைத்திருக்கிறானே என்று ஒரு சகோதரனை குறித்து கர்த்தர் வசனத்திலே சொல்லி கொடுக்கிறார். இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய குணம் என்ன அப்படின்னா, யாருடைய இருதயத்தில் இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மையை பிசாசு வச்சானோ அவர்கள் மற்றவர்களை பின்தொடர்ந்து போவார்கள் அழிப்பதற்காக.
ரெண்டாவது காரியம், மற்றவர்களை குறித்து ஒரு இரக்கமே என்ன செய்யாது, இருக்காது. மூன்றாவது காரியம், கோபத்தினாலே என்னைக்கு கையில் மாட்டினாலும் பீறி போடுகிற அளவுக்கு கோபத்தை வச்சுருப்பாங்க. நான்காவது காரியம், பழி வாங்குகிற ஒரு தன்மை, இருதயத்தில் அந்த கோபத்தை நித்திய காலமாய் அவர்கள் வைத்திருப்பார்கள். கோபத்துக்கும் பீறுகிற தன்மைக்கும் சம்பந்தம் இருக்கிறது. பாருங்கள், யோபு 16வது அதிகாரம் 9வது வசனம், என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என்னை பீறுகிறது, என் பேரில் பற்கடிக்கிறான், என் சத்துரு கொடிய கண்ணினால் என்னை பார்க்கிறான் என்று வசனத்தில், அந்த வசனத்தின் மூலமாக நம்ம யோபு சொல்வதை நம்ம அறிந்து கொள்ளலாம். பாருங்கள், என்னை பகைக்கிறவனுடைய கோபம் என்னை பீறுகிறது. நம்ம பீறுகிறதுன்னு சொன்னால் அப்படி பிச்சு எறிகிறது அப்படிங்கிற மீனிங்கில் நம்ம எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்ம கையில் பேப்பர் இருக்குது, ரொம்ப கோபத்தில் அந்த பேப்பரை பீஸாக கிழிச்சு எறிவது போல் நம்ம ஒரு ஆக்ஷன் இந்த படத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த கை ரெண்டே அப்படி முறுக்கிக்கிட்டு வரும். ஸோ அதுதான் பீறுகிற, கோபத்தில் பீறுகிற ஒரு அனுபவம். இப்போது இந்த கோபத்தில் பீறுகிற அனுபவத்தை உடையவர்கள் என்ன செய்வாங்கன்னா, மற்றவர்கள் மேலே பற்கடிப்பாங்களாம், பழி வாங்குவதற்கு சந்தர்ப்பம் பார்த்துட்டே இருப்பாங்க. கொடிய கண்ணினால் மற்றவர்களை நோக்கி கொண்டே இருப்பாங்க. எப்படா வகை கிடைக்கும், எப்போ சம்பவம் நிகழ்த்தலாம், எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் சொல்லி நினச்சிப்பாங்க, காத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த வன்மம் வைத்திருப்பாங்க மனசுக்குள்ளேயே. யோபு 18:4 சொல்லுகிறது, கோபத்தினால் உம்மைத்தானே பீறுகிற உமது நிமித்தம் பூமி பாழாய் போகுமோ, கண்மலை தன்னிடத்தை விட்டு பேருமோ என்று அந்த வசனத்தில் யோபுவின் சிநேகிதர்கள் யோபுவை பார்த்து பேசுகிறாங்க. யோபு 17வது அதிகாரத்தில் யோபு பேசுகிற வசனங்கள்லாம் இருக்குது. அதற்கு பிரதியுத்தரமாக ஜனங்கள் பேசும்போது, அவருடைய நண்பர்கள் பேசும்போது, கோபத்தினால் உம்மைத்தானே பீறுகிற உமது நிமித்தம் பூமி பாழாய் போகுமோ, அதாவது கோபத்தில் தனக்குத்தானே சாபம் கொடுக்கறது, கோபத்தில் தன்னைத்தானே தலையில் அடிச்சுக்கிறது, பற்கடிக்கிறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்கும். நம்மை நாமே நினச்சுவோம், அவங்க நம்ம வற்புறுத்தி கொள்ளுவோம். ஸோ இதுதான் கோபத்தினால் உம்மைத்தானே பீறுகிற, தன்னைத்தானே பீறுகிற ஒரு அனுபவம் என்று வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ கோபத்திற்கும் பீறுகிற அனுபவத்திற்கும் சம்பந்தம் இருக்குது. பாருங்கள், கோபத்தில் பலவிதமான கோபங்கள், கோபம், உக்கிரமான கோபம், கோபத்தின் உக்கிரம், கோபம், மகா கோபத்தின் உக்கிரம், வெகு கோபம், சத்துருக்களின் கோபம், இப்படிலாம் நிறைய விதமான கோபங்களை வசனத்தில் நாம் வாசித்து அறிந்து கொள்ள முடிகிறது. எப்படினாலும் கோபம் அது ஒரு கொடூரமான ஒரு தன்மையாகத்தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். தானியேல் 2ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், இது நிமித்தம் ராஜா மகா கோபமும் உக்கிரமும் கொண்டு பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிட்டான்னு சொல்லி ஒரு ராஜா ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த ராஜாவை குறித்து தானியேல் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்க முடியும். இந்த ராஜா, இவருக்கு ஒரு நாள் ஒரு சொப்பனம் வருகிறது. இந்த சொப்பனத்தின் நிமித்தமாய் அவருடைய ஆவி கலங்குகிறது. அந்த ஆவி கலங்கி போய் அடுத்த நாள் சபைக்கு, அந்த அரசவைக்கு அவர் வரும் பொழுது அவர் முகம் வேறுபட்டு இருக்கிறது. ரொம்ப பயந்து போய் அல்லது கலங்கி போய் இருக்கிறார். அவர் தன்னுடைய ஞானிகள், குறி சொல்கிறவர்கள், மந்திரவாதிகள் எல்லாம் கூப்பிட்டு, அறிவாளிகள் எல்லாரையும் கூப்பிட்டு, இந்த மாதிரி ஒரு சொப்பனம் கண்டேன், அது நிமித்தமாக என்னுடைய ஆவி கலங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். உடனே எல்லா மந்திரவாதிகளும் அவரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் அந்த சொப்பனத்தை சொல்லுங்கள், நாங்கள் அதனுடைய அர்த்தத்தை விடுவிப்போம் என்று அந்த ஞானிகள் சொல்லும்போது, இவர் அப்படிலாம் செய்ய மாட்டேன், சொப்பனத்தை நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் சொப்பனமும் என்ன அர்த்தமும் என்னன்னு சொல்லி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் கட்டளை கொடுக்கிறார். இப்போது இவர்கள் கெஞ்சி பார்க்குறாங்க, கூத்தாடி பார்க்குறாங்க, ராஜாவே நீங்கள் சொப்பனத்தை சொல்லிடுங்க, நாங்கள் அதுக்கு அர்த்தம் சொல்கிறோம் சொல்லி. உடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. கோபம் வந்ததுனால தன்னுடைய அரசவையில் இருக்கக்கூடிய தன்னுடைய நாட்டில் உள்ள அவ்வளவு ஞானிகளையும் என்ன செய்கிறார், கொலை செய்யும்படி கட்டளையிடுகிறார். பாருங்கள், ஒரு ராஜாங்கத்தினுடைய எல்லா ஞானிகளும் இறந்துட்டாங்கன்னா அந்த ராஜாங்கம் தள்ளாட ஆரம்பிச்சிடும். ஆனால் இவர் பாருங்க, தன்னுடைய மகா கோபத்தினாலும் உக்கிரத்தினாலும் அவர் அந்த மாதிரி தன்னைத்தானே தன்னுடைய அரசாங்கத்தை அவரை பீறி போடுவதற்கு அவர் துணிந்து விட்டார். அப்போ இந்த இருதயத்துக்குள்ள, இந்த ராஜாவின் இருதயத்துக்குள்ள பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மையை சத்துரு வச்சிருக்கிறான். அப்போஸ்தலர் 23ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இன்னொரு சம்பவத்தை குறித்து வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த சம்பவத்தில் பவுல், அவர் ஒரு ஆலோசனை சங்கத்தின் நடுவிலே ஊழிய செய்தது நிமித்தமாக அவர் நிறுத்தப்படுகிறார். அங்கே பிரதான அதிபதிகள் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ அங்கே பரிசேயர், சதுசேயர் அப்படின்னு சொல்லி 2 கூட்டமும் இருக்கிறது. இவர் அந்த சங்கத்தின் நடுவில் நியாயம் விசாரிக்கப்படும் பொழுது அவர் தன்னை சுற்றிலும் இருக்கிற அந்த ஜனங்களில் பரிசேயரும் இருக்கிறாங்க, சதுசேயரும் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் அறிந்தது நிமித்தமாக அவர் தன்னுடைய வார்த்தைகளை சொல்கிறார். நான் பரிசேயனுடைய மகன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படி சொன்ன உடனே அந்த ஆலோசனை சங்கத்தில் இருந்த பரிசேயர்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சதுசேயர்லாம் இவரை எதிர்த்து நிற்கிறாங்க. அப்போ பயங்கரமான கலகம் உண்டாகிறது. அப்போது இந்த கலகத்தின் நிமித்தமாய் பவுல் மேலே அநேகர் கோபம் அடைந்து
பவுலுடைய பிரசங்கத்தின் நிமித்தமாய் வார்த்தை நிமித்தமாய் கோபமடைந்து அவர் அப்படியே பிச்சு பீஸ் ஆக்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ தான் அந்த போர் செய்வர் நடுவில் போய் அந்த சேனாதிபதி போய் என்ன செய்கிறாருன்னா பாதுகாப்பாய் பத்திரமாய் அழைத்து கொண்டு அவர் செல்லுகிறார். அப்போ ஒரு மனுஷனுடைய கோபம் மற்றவர்கள் மேலே பாயும்போது அவங்களை அப்படி பிச்சு எறிகிறது போல வார்த்தைகளினாலேயோ செயலினாலேயோ அவர்கள் பாதிக்கிறார்கள். இதை தான் அந்த பீறுகிற அனுபவம் என்று வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்கிறோம். அப்போ நாம் கோபம் அடைந்து என்ன செய்கிறோம், நமக்கு கோபத்தினுடைய தன்மைகள் என்ன, கோபத்தினுடைய விளைவுகள் என்ன என்பதெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆத்துமாவிலே சத்துருவாகிய பிசாசு இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மையை வச்சிருந்தான்னா நாம் பயங்கரமாக கோபப்படுவோம். கோபப்பட்டதுனால மற்றவர்களை அழிப்பதற்கோ மற்றவர்கள் மேல் நித்திய காலமாய் சாகிற வரைக்கும் நம்ம நினைச்சோம் வன்கண் வைத்துக்கொண்டே இருப்போம், வன்மம் வைத்துக்கொண்டே இருப்போம். நம்ம மற்றவர்களுக்கு இரக்கமே பாராட்ட மாட்டோம். ஒருவேளை அது சகோதரனாக இருந்தால் கூட சகோதரியாக இருந்தால் கூட நம்ம இரக்கம் பாராட்ட மாட்டோம், அவங்கள பார்த்து நம்ம பரிதாபப்பட மாட்டோம். ஸோ இந்த தன்மைகள் நமக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் சோதித்து அறிய வேண்டும். ஒருவேளை நமக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா மற்றவர்களை அடித்து துன்புறுத்துகிறோமோ, ரொம்ப கொடூரமாய் அடித்து துன்புறுத்துகிறோமோ, இதெல்லாம் அந்த பீறுகிற சிங்கத்தினுடைய அனுபவமாய் இருக்கிறது. இப்போ பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு கொஞ்சம் சிந்தித்து தியானித்து அறிவோம். கோபம் என்பது நிஷ்டூரம் உள்ளது, பயங்கரமான ஒரு காரியம். கோபம் நமக்கு அதிகமாக வருதா, சாந்த குணமாக இருக்கிறோமான்னு சொல்லி கொஞ்சம் சோதித்து பார்ப்போம். நம்மை நாமே தேவ சமூகத்தில் நம்ம ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். பிதாவை, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு இடைப்பட்டதற்காக உமக்கு நாங்கள் ஸ்தோத்திர செலுத்துகிறோம். கர்த்தர், நீர் எங்களுக்கு கிருபை தந்து இந்த காரியங்களெல்லாம் நீர் எங்களுக்கு ஞானமாய் விளங்க காட்டிக்கொண்டிருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய ஆத்துமாவில் இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மையை பெற்றவர்களாக இருக்கிறோமா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மையை கோபத்தை வெளிப்படுத்துகிறது, கோபத்தினுடைய விளைவுகளை அது வெளிப்படுத்துகிறது. அது நித்தியமாய் கோபத்தை வைத்திருக்கிறது, இரக்கம் பாராட்ட முடியல, வன்கண் வைத்துக்கொண்டு வன்மம் வைத்துக்கொண்டு பழி வாங்குகிற சிந்தையை எங்களிலே உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, எங்களுக்கே தெரியாமல் பிசாசு இந்த காரியத்தை எங்களுக்குள்ளே வச்சிருக்கிறான். நாங்கள் தேவ சமூகத்திலே ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆண்டவரே, இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய அனுபவம் எங்களை விட்டு கடந்து போகட்டும். உம்முடைய தெய்வ சாயலும் தெய்வ இருதயமும் உம்முடைய நற்குணங்களும் எங்களுக்குள்ளே ஸ்தாபிக்கப்படட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பீறுகிற சிங்கத்தினுடைய தன்மை எங்களுக்கு மாற்றி போட்டு உம்முடைய சிந்தையை உம்முடைய தன்மை எங்களுக்குள்ளே வைப்பீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபையினால கர்த்தர் சூழ்ந்து கொள்வீராக. தொடர்ந்து எங்களோடு பேசும் நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேங்க்யூ. God bless you.